வீடு பேறு அடைய வேண்டும் என்ற எண்ணம் அவனுக்கு எப்படி வந்தது, எதனால் வந்தது என்று தெரியாது. யாரிடம் கேட்கலாம் என்று அலைந்து திரிந்தான். ஒரு முனிவரையும் சந்தித்தான். அவரது காலில் விழுந்து வணங்கினான். ஐயா, நான் வீடு பேறு அடைய வேண்டும், தாங்கள்தான் வழிகாட்ட வேண்டும் என்றான். முனிவர் மகிழ்ந்தார். மகனே, நான் உனக்கு ஒரு மந்திரத்தை கற்றுத் தருகிறேன். நீ தனிமையான ஒரு இடத்தில் அமர்ந்து கொள். அமைதியாக இந்த மந்திரத்தை உச்சரி. நிச்சயமாக உனக்கு வீடு பேறு கிடைக்கும் என்றார். முனிவர் கற்றுக் கொடுத்த மந்திரத்தை மகிழ்ச்சியுடன் உச்சரித்தபடி வீட்டை நோக்கி நடந்தான். வீட்டிற்குள் அமர்ந்து மந்திரத்தை உச்சரிக்க நினைத்தான். ஆனால் இந்த நகர இரைச்சல் அவனை இம்சைப்படுத்தியது. அதனால் வீட்டை விட்டு வெளியே வந்தான். தான் தியானம் செய்வதற்கு வீடு சரியான இடம் இல்லை என்பதை அறிந்து கொண்டான். அதனால் ஊரை விட்டு வெளியேறினான். காட்டையும் அடைந்தான். காட்டினுள்ளே விடுவிடு என்று நடந்தான். ஒரு பெரிய ஆலமரத்தை பார்த்தான். அதன் அடியில் அமர்ந்து தியானம் செய்ய ஆரம்பித்தான். முனிவர் சொல்லிக் கொடுத்த மந்திரத்தையும் உச்சரிக்க ஆரம்பித்தான். ஆனால் மரத்தில் இருந்த பறவைகளின் சத்தம் அவனை தொந்தரவு செய்தது. அதோடு அவன் தலையில் எச்சமிட்டும் பறவைகள் தொந்தரவு செய்தன. இங்கு தியானம் செய்ய முடியாது என்று நினைத்தான். அங்கிருந்து கிளம்பினான். அலைந்து திரிந்தான். அமைதியான இடம் மற்றும் கிடைக்கவே இல்லை. இதனால் மனம் உடைந்து போனான். நான் வாழ்வதில் எந்த பிரயோஜனமும் இல்லை. தீ வளர்த்து உயிரை போக்கிக் கொள்ள வேண்டும் என்று சபதம் செய்தான். அதனால் காய்ந்த விறகுகளையும் சுள்ளிகளையும் இலைத்தழைகளையும் பொறுக்கினான். தீ மூட்டினான். அதனை 3 முறை வலம் வந்தான். தீயில் இறங்க தயாரானான். அந்த பக்கமாக ஒரு முதியவர் வந்தார். தம்பி, காத்து வீசும் பக்கத்தை பார்த்தாயா? நீ தீயில எரிந்தால் நாற்றம் எங்கள் குடிசை பகுதிக்குள்ளும் வரும். இதனால் எங்களுக்கு இடையூறு அல்லவா என்றார். பிறருக்கு இடையூறு இல்லாமல் எந்த செயலும் நிகழாது என்ற உண்மையினை அவன் புரிந்து கொண்டான். அதன் பின்னர் தியானத்தில் அமர்ந்தான். இப்பொழுது எந்த இரைச்சலும் பறவைகளும் அவனை எதுவும் செய்யவில்லை. நன்றி, வணக்கம்.